வெல்கம் பேக் டு கேமிங். நான் தான் அவங்க ஜிசி பேசுகிறேன். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர். ஓகே கைஸ், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான ஆலில் போட்டுக்கோங்க. தேங்க்யூ. ஓகே கைஸ், டக்குனு பண்ணிட்டு ஒரே ஒருக்க வாங்க. நீங்கள் எத்தனை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். ஆல்ரெடி நிறையா சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் கைஸ். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேல வந்து ஒன்ட்டா பார்க்க போகிறோம். நாடிக்கு ஹெட் ஷாட்டு கொஞ்சம் ட்ராகு தான், கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கைஸ் பார்க்குறவங்க. 1 2 3 ஓடு தரோம். நான் கைஸ் நீங்கள் எதுவும் நினச்சிடாதீங்க, நான் கிளிட்ஜு சைட்லாம் யூஸ் பண்ணல கைஸ். நான் வந்து சில பேர் யூஸ் பண்ணுவாங்க, ஆனால் நான் அப்படிலாம் இல்லை. நான் நேர்மையாக தான் கைஸ் ஒன்ட்டா படிக்கிறேன். எனக்கு கிளிட்ஜு சைடு எனக்கு யூஸும் பண்ண தெரியாது, தெரிஞ்சாலும் பண்ண மாட்டேன். வீடியோ அப்படி ஒரு வேணும் உங்களுக்கு, ஏதாச்சும் ஹேக் வீடியோ அப்படி வேணும்னாலும் கமெண்ட்ஸ் போடுங்க கைஸ். நான் கமெண்ட்ஸை பார்த்துட்டு அப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணுன்றதையும் போடுங்க. நான் கொஞ்ச நாள் கழிச்சு ப்ரோகோ மூமெண்ட் போடுவோம் கைஸ். அவ்வளோதான், ஓடு வச்சாட்டே உள்ள கைஸ். நாலாச்சு, அது 1 2. Okay guys, thank you for watching. Tata, bye guys.